Hello and welcome back to my channel. So இந்த வீடியோல நான் உங்களுக்கு வந்து கேபின் க்ரூக்கு உங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ கேபின் க்ரூக்கு நீங்க ட்ரை பண்றீங்கன்னா ஜஸ்ட் 12th பாஸ் இருந்தாலே போதும், வேற எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷனும் வேண்டாம். அண்ட் அதுக்கு வந்து ஏவியேஷன் படிக்கணுமா சொல்லி கேட்டாக்கா இட்ஸ் நோ, தேவையே இல்லை ஏவியேஷன் படிக்கணும்னு சொல்லிட்டு. பிகாஸ் நீங்க கேபின் க்ரூக்கு நீங்க செலக்ட் ஆயிட்டீங்கன்னா அந்த ஏர்லைன்ஸே உங்களுக்கு ஒரு 3 months ஆஃப் ட்ரைனிங் தருவாங்க. ஸோ அந்த 3 monthல லைக் நீங்க ஏவியேஷன்ல என்ன கத்துக்கிறீங்களோ அந்த ட்ரைனிங் விட ஜாஸ்தியாவே நீங்க அந்த ஏர்லைன்ஸ்ல டைரக்டாவே நீங்க கத்துக்கலாம். So guys, please don't waste your time in kind of aviation courses and all. It's all waste of time and waste of money at the same time. And men and women ரெண்டு பேருமே வந்து கேபின் க்ரூ ஆகலாம். பட் சில ஏர்லைன்ஸ்ல வந்து சம்டைம்ஸ் வந்து லிமிடேஷன் போடுவாங்க. இட் டிபெண்ட்ஸ் அப்பான் தி ஏர்லைன்ஸ்.